Hi, hello, welcome to Surya Academy. This is Rakesh. ட்ரெயினில் நம்ம பார்க்க போகிற ஃபோர்த்து சம் படிக்கிறேன் கேட்டுக்கோங்க. A 120 meter long train passes a bridge in 18 seconds, moving with a speed of 108 km per hour. What would be the length of the bridge? என்ன கேட்டிருக்காங்க? ஒரு 120 மீட்டர் லென்த் உள்ள ஒரு ட்ரெயின். இந்த ட்ரெயினோட லென்த் எவ்வளோ? 120 மீட்டர். இது என்ன பண்ணுது? ஒரு பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணுது. இவ்வளோ நேரத்தில் 18 செகண்டில் ஒரு பிரிட்ஜை கிராஸ் பண்ணுறதுக்கு 18 செகண்ட் எடுத்துக்குது. ஸ்பீடு எவ்வளோ? 108 கிலோமீட்டர் பர் ஹவர். நமக்கு என்ன கொஷின்? லென்த் ஆஃப் த பிரிட்ஜ். நமக்கு இந்த பிரிட்ஜோட லென்த்து தெரியாது. ஸோ இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம லென்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிற கிவன் டேட்டாவில் யூனிட் பாருங்கள். ட்ரெயினோட லென்த்து மீட்ரு, டைமு செகண்டு, பிரச்சனை இல்லை. ஆனால் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பர் ஹவரில் இருக்குது. ஸோ இதையும் மீட்டர் பர் செகண்ட்லாம் மாற்றினா ஈஸியாகிடும். ஸ்பீடு ஈக்குவல் டு 108 கிலோமீட்டர் பர் ஹவர். இதை வந்து மீட்டர் பர் செகண்ட்லாம் மாற்றினா என்ன பண்ணுவோம்? 108 into 5/18 மீட்டர் பர் செகண்ட். காசு பண்ணுங்க. 2 1 2 6 30 மீட்டர் பர் செகண்ட் மாற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? பிரிட்ஜோட லென்த்து. லென்த்துனா என்ன? டிஸ்டன்ஸு. டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீடு இன்ட்டு டைம். டிஸ்டன்ஸ் என்னது? நான் ட்ரெயினும் பிரிட்ஜும் இருக்கும்போது என்ன சொல்லியிருக்கேன்? ரெண்டோட லென்த்தையும் ஆட் பண்ணும். ஏன்னா இங்கே பிரிட்ஜ் இருக்குது, ட்ரெயின் 120 மீட்டர் லென்த் ஆல்ரெடி. இது வந்து எவ்வளோ லென்த்து தெரியாது நமக்கு பிரிட்ஜு. அவ்வளோ லென்த் இருக்கிற பிரிட்ஜை நம்ம வந்து நம்ம கிராஸ் பண்ணி போகணும். ஸோ அப்போது நம்ம டிஸ்டன்ஸுங்கும் போது ப்ராக்டிக்கலாக இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஸோ நம்ம பிரிட்ஜோட லென்த் என்னங்கிறது தெரியாதனால பிரிட்ஜோட லென்த்தை வந்து எக்ஸ்ன்னு வச்சுப்போம். இது ரெண்டும் ஆட் பண்ணி போட்டுருவோம். டிஸ்டன்ஸில் 120 மீட்ரு ட்ரெயினோட லென்த்து, பிரிட்ஜோட லென்த்து வந்து எக்ஸ். ஸ்பீடு எவ்வளோ? 30 இன்ட்டு டைம் எவ்வளோ? 18 செகண்ட் ஈக்குவல் டு மல்டிபிள் பண்ணால் 540 120 ப்ளஸ் எக்ஸ். எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 540 மைனஸ் 120 ஈக்குவல் டு 024. ஸோ 420 மீட்டர் லென்த்து. பிரிட்ஜோட லென்த் என்னது? 420 மீட்டர். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.